ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் இங்கிலீஷ் லிட்ரரியில் ஒரு ஃபார்மான சட்டையர் அப்படின்னா என்னென்ன பார்க்க போகிறோம். வாங்க அதோட டெஃபினேஷன் பார்த்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். சட்டையர் இஸ் அ லிட்ரரி ஃபார்ம் that uses humor, irony, exaggeration, or ridicule to expose and criticize human vices, foolish, or social evils with the aim of improving individuals or society. இதோட தமிழ் மீனிங் சட்டையர் அப்படின்னா என்னன்னு நம்ம பார்த்துடலாம் கைஸ். அதாவது ஒரு சட்டையர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில மனிதர்களுடைய குறைகள், அவங்களுடைய மூட நம்பிக்கைகள்லாம் இருக்கும்ல. இந்த சமூக தீமைகள், அதாவது ஒரு சமூகத்துக்கு புறம்பான அப்பாற்பட்ட விஷயங்கள், ஒரு சமூகத்தை அழிக்க நினைக்கிற விஷயங்கள், ஒரு நகைச்சுவை, ஒரு நெக்கல், நையாண்டி, ஒரு கேலி இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் பயன்படுத்தி ஒரு சமூகத்தை வந்து திருத்துறதுக்காக தான் இந்த சட்டையர். அதோட நோக்கம், அந்த நோக்கத்துடன் வெளிப்படுத்தும் இலக்கிய வடிவம் தான் இந்த சட்டையர். அதாவது ஒரு சமூகத்தின் தீமைகள் அல்லது அந்த சமூகத்தில் நடக்கிற மூட நம்பிக்கைகள், ஒரு மனிதனின் குறைகள், இந்த விஷயங்கள் எல்லாம் திருத்துறதுக்காக ஒரு நகைச்சுவை வடிவில் ஒரு நெக்கல் பண்ணி ஒரு நையாண்டி பண்ற மாதிரி விதத்தில் அதை திருத்துற அந்த சமூகம் அந்த விஷயங்கள் எல்லாம் திருத்துறதுக்கு பயன்படுவது தான் இந்த சட்டையர். ஒரு சட்டையர் ரைட்டர் ஜோனாதன் ஸ்விஃப்ட். இந்த சட்டையர்ல வந்து இவர் வந்து ஒரு ஒரு இம்பார்ட்டன்டான ரோல் வந்து பிளே பண்ணியிருக்காரு. இவர் நிறைய சட்டையர் எழுதியிருக்காரு. இப்போ நம்ம சொன்னோம்ல அந்த டெஃபினேஷன், அதை மையமாக வச்சு எழுதப்பட்ட சட்டையர் வந்து இவர் எழுதியிருக்காரு. அதுதான் கலிவர்ஸ் டிராவல். இதில் வந்து ஒரு 4 பார்ட் இருக்கு. அப்புறம் எ மாடஸ்ட் ப்ரொபோசல், த பேட்டில் ஆஃப் தி புக்ஸ். 3 ஒர்க்குமே ஒரு சட்டையர். ஒரு சட்டையர் என்பது ஒரு சமூகத்துக்கு ஒரு தீமை செய்கிற அளவு, அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஒரு மூட நம்பிக்கைகள், ஒரு மனிதனின் குறைகள், இது அனைத்தையும் ஒரு நகைச்சுவை வடிவில் அந்த சமூகத்தை திருத்துவதற்காக ஒரு நகைச்சுவை வடிவில் எழுதப்படுவது தான் இந்த சட்டையர் வடிவம் ஆகும். இந்த லிட்ரரி ஃபார்ம்ஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கோம், அதை வாட்ச் பண்ணிக்கோங்க. பை.